ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு குழலி கிச்சன். இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் ஒரு சிம்பிளான ஸ்நாக் பார்க்க போகிறோங்க. இந்த ஈவினிங் ஸ்நாக்காக சாப்பிட்லாம், இல்லை எப்போ நமக்கு ஸ்நாக் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போ வித்தின் 2 மினிட்ஸில் நம்ம செஞ்சு இதை சாப்பிடலாம். பாருங்கள், இது சீஸி எக். இப்போ ஒரு எக் ஆம்லேட், ஆர்டினரி எக் ஆம்லேட் தாங்க, நீங்கள் எல்லோரும் போடுற மாதிரி. நான் இது ஒரு நாட்டு முட்டை, குழந்தைங்களுக்குலாம் இது கொடுத்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடுவாங்க. இந்த நாட்டு முட்டை ஆம்லேட் போட்டுட்டு பாருங்கள், 2 பக்கமும் நான் திருப்பி போட்டுக்கிறேன். கொஞ்சம் மிளகு ஜீரக பொடி அப்படியே கொஞ்சம் தூவிக்கணுங்க. கொஞ்சம் உங்களுக்கு காரத்துக்கு தேவை மாதிரி மிளகு ஜீரக பொடியை ஒன்றா சேர்த்து நான் 1 டீஸ்பூன் மிளகுனா 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டு ஈவனாக போட்டு மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இது சீஸ் எடுத்து வச்சுருக்கேன், சீஸ் ஸ்லைஸ். இது போட்டு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், ஆம்லேட் போட்டாச்சு. நீங்கள் ஆர்டினரி ஆம்லேட் போடுறதோட இப்போ இதில் உப்பு சேர்க்கக்கூடாது, ஏன்னா சீஸில் உப்பு இருக்கும். அதனால் நம்ம உப்பு போட வேணாம், வெறும் மிளகு ஜீரக பொடி மட்டும் லைட்டாக தூவிக்கிட்டு இப்போ திருப்பியும் போட்டாச்சு. இப்போ உங்களுக்கு ஆஃப் பாயிலாக பிடிக்குன்னா கொஞ்சம் அப்படியே நீங்கள் சீஸ் பேக்கில் வச்சிடலாம். கொஞ்சம் ஃபுல் பாயில் வேணும்னா கொஞ்சம் வேக விட்டுட்டு, ஏன்னா அந்த சீஸ் கீழே பட்டால் ஒட்டிடும், அப்படியே மெல்ட் ஆகி தவாவில் ஒட்டிடும். அதனால் மேலே நான் வைக்கிறேன். நான் பாருங்கள், கொஞ்சம் ஹீட்டில் கொஞ்சம் மெல்ட்டாக ஆரம்பிக்கட்டும், அப்போ எடுத்துடலாம். நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். ஹீட்டில் அது கொஞ்சம் மெல்ட் ஆக ஆரம்பித்த உடனே எடுத்து வைக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் இருக்கட்டும், சிம்மில் வச்சுருங்க ஸ்டவ்வை. இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க, இல்லை குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் சரி டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளான ஈஸியான ஒரு ஸ்நாக். நமக்கு போர் அடிக்கும்போது டக்குன்னு எடுத்து எக் இருந்தால் போதும், எடுத்து செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோதாங்க, அது மெல்ட்டாக ஆரம்பிச்சிருச்சு சீஸு. அதனால் எடுத்து ஒரு பிளேட்டில் அப்படியே வச்சுட்டேன். இன்னொரு எக்கு அப்படியே உடச்சி ஊற்றிட்டு அதே மாதிரியே கொஞ்சமாக அப்படியே இந்த மிளகு ஜீரக பொடியை லைட்டாக தூவிக்கணுங்க. தூவிட்டு கொஞ்சம் பீசஸ் இருந்துச்சு, நான் அதனால் அந்த பீசஸை அது மேலே வச்சிட்டேன். நான் இந்த சீஸ் பீசஸ் ஃபஸ்ட்டு எடுத்து போட்டேன் இல்லைங்க. இப்போ நான் மிளகு ஜீரக பொடி தாங்க தூவிக்கிறேன். கொஞ்சம் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு லைட்டாக தூவினா போதும். ரொம்ப காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா போட்டுங்க, இல்லைன்னா லேசாக தூவினாலே போதும். தூவியாச்சு. இப்போ இதையும் அதே போலேயே 2 பக்கமும் ஆம்லேட் தானுங்களா, ஈஸியாக இருக்கும் இல்லையா, உடச்சி ஊற்றி கொஞ்சம் மிளகு ஜீரக பொடி போட்டு 2 பக்கமும் பிரட்டி போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஆஃப் பாயில் பிடிக்கும் இப்படியே அப்படின்னா, அப்படியே நம்ம முன்னாடி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஆம்லேட்டை இது மேலேயே வச்சு நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். இல்லை ஃபுல் பாயிலாக நீங்கள் நல்லா வேகட்டும் அப்படின்னா இது மாதிரி திருப்பி போட்டுருங்க. அதில் ஒரு 2-3 பீஸ் இருந்துச்சு, நான் எடுக்கும்போதே கொஞ்சோண்டு பிச்சிச்சு, அதிலே இருந்துச்சு, அதனால எடுத்து இதில் வச்சுட்டேன். இப்போ நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இது மேலே அப்படியே வச்சிடலாம். அந்த ஆம்லேட்டு சீஸ் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, சீஸ் இந்த எக் ஆம்லேட் மேலே வர்ற மாதிரி வச்சிட்டோம்னா இந்த ஹீட்டில் இன்னமும் மெல்ட் ஆகி நல்லா ஒட்டிக்குங்க. பாருங்கள், அவ்வளோதான், அது ஆயிடுத்து. இப்போ நான் தட்டில் வச்சுருக்கிறது மேலேயே அப்படியே போட்டேன். அது திருப்பி ஒரு தடவை அப்படியே கல்லில் போட்டால் கூட நல்லா மெல்ட் ஆகும். அதான் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ சென்டரில் இருக்குது சீஸ் பீஸு, 2 பக்கமும் ஆம்லேட்டு. அவ்வளோதாங்க இந்த சீஸி ஆம்லேட்டு. இப்போ நீங்கள் இதை எடுத்து சாப்பிட்டு பாருங்களா, சரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சும்மா இருக்கும்போது, சும்மா டீ டயத்தில் கூட எதுவும் ஸ்நாக் இல்லைன்னா கூட எக் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எக்கு போட்டு ஒரே சீஸ் நடுப்புற இருக்கிற மாதிரி இப்போ நான் செஞ்சு காமிச்சேன் இல்லைங்களா, அதே மாதிரி தான் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சரி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம், நம் சுவை நம் கையில். நீங்களும் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.